ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பிளாக் பீட்டில். இன்றைக்கி என்ன கிராஃப்ட்னா நியூஸ் பேப்பரை வச்சு கிளி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நியூஸ் பேப்பர் எப்படி நல்லா ரவுண்டாக பந்து மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி பந்து மாதிரி செஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பேப்பரை எடுத்து அதை இப்படி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி ரோல் பண்ணுறேன்னு. இதை இப்படி மடித்ததுக்கப்புறம் அந்த பந்து மாதிரி இருக்கிற பேப்பரோட மேலே இப்படி வச்சு இதை டேப் வச்சு ஒட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பேப்பரை இப்படி சுருட்டி எடுத்துக்கோங்க. இதை இப்போ ஃபிக்ஸ் பண்ண பேப்பருக்கு கீழே இப்படி வச்சு இதையும் டேப் வச்சு ஒட்டிக்கலாம். இன்னொரு பேப்பரை இப்படி மடித்து எடுத்துக்கோங்க. இதை அந்த பந்து மாதிரி இருக்கிற பேப்பரோட மேலே இப்படி வச்சு இதையும் டேப் வச்சு ஒட்டிக்கணும். அதே மாதிரி நான் இன்னொரு பேப்பரையும் மடித்து வச்சுருக்கேன். இதை இந்த பந்து மாதிரி இருக்கிற பேப்பரோட கீழே இப்படி வச்சு பாருங்கள், இந்த சேஃபில் வச்சு இதையும் டேப் வச்சு ஒட்டிக்கணும். இப்படி ஒட்டினதுக்கப்புறம் இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் பேப்பரை வச்சு அதையும் டேப் வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ ஒட்டின இடத்த ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்காக இன்னொரு பேப்பரை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இப்போ பறவையோட சேஃபுக்கு வந்துருச்சு. தண்ணியையும் ஃபெவிகாலையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கட் பண்ணி வச்ச பேப்பர் எல்லாத்தையும் போட்டு அதை இந்த பறவை மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம்ல, அது ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஒட்டிக்கலாம். பேப்பர் எல்லாத்தையும் ஒட்டினதுக்கப்புறம் பார்க்க இப்படி தான் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும். இலை மாதிரி இப்படி 2 அட்டையாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பறவையோட விங்ஸுக்காக. இதை ஜாயின் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு கம்பி யூஸ் பண்ணி இந்த அட்டையையும் இந்த பறவையையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி கம்பி யூஸ் பண்ணுறனால பறவையோட விங்ஸ் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற கம்பியை அட்டை சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு அதையும் டேப் வச்சு ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி 3 ஒயர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஒயரை இப்படி நல்லா பெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒயரை நடுவில் ஹோல் வர்ற மாதிரி பெண்ட் பண்ணிக்கணும். இப்போது இது 2ஐயும் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒயரை அதோட எண்டை மட்டும் இப்படி ஹோல் வர்ற மாதிரி பெண்ட் பண்ணிவிட்டு அதையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நூல் வச்சு ஃபுல்லாக ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நூல் வச்சு ரோல் பண்ணதுக்கப்புறம் பார்க்க இப்படி தான் இருக்கும். இதோட எண்டை மட்டும் நான் ஹோல் வர்ற மாதிரி பெண்ட் பண்ணியிருக்கேன், கம் போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக. இது ஃபுல்லாக நான் லைட் க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் க்ரீன் கலர் பேப்பரை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்படி 2ஆக மடிச்சுட்டு இதையும் இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லா பேப்பரையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பேப்பரோட ஒரு சைடை மட்டும் இலை மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பறவை மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த பேப்பர் ஃபுல்லாக இந்த க்ரீன் கலர் பேப்பரையும் கட் பண்ணி ஒட்டிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு விங்ஸையும் க்ரீன் கலர் பேப்பர் வச்சு ஒட்டி எடுத்துக்கலாம். விங்ஸ் ஃபுல்லாக ஒட்டினதுக்கப்புறம் பறவையோட அந்த மேலே ஃபுல்லாக ஒட்டுறதுக்காக சிங்கிள் பேப்பரை இப்படி கட் பண்ணி இதையும் கம் போட்டு ஒட்டிடலாம். பறவையோட இந்த கீழ் சைடு ஒட்டுறதுக்காக பேப்பரை பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஒட்டிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி வச்ச பேப்பர் எல்லாத்தையும் ஒட்டியாச்சு. பறவையோட கண்ணுக்காக இப்படி 2 தர்மாக்கோல் பால்ஸ் எடுத்திருக்கேன். இதை பாதியாக கட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். கண்ணை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பேப்பர் இல்லாத இடத்துலையும் பேப்பரை கட் பண்ணி ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி 2 மாங்காய் ஷேப்பில் பிளாஸ்டிக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது 2ஐயும் ஜாயின் பண்ணிவிட்டு கிளியோட அந்த மூக்கு மாதிரி இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். கிளியோட வாய்க்காக அதையும் பிளாஸ்டிக்கில் கட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கலர் பண்ணதும் பார்க்க இப்படி தான் இருக்கும். கேப் இருந்த இடத்துலையும் க்ரீன் கலர் பேப்பரை கட் பண்ணி ஒட்டிட்டேன். அதோட காலையும் கம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். கிளி பார்க்க இப்படி தான் இருக்கும். இதை பேசிக்காக வச்சு இதே மாதிரி என்ன பறவை வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு நல்ல கிராஃப்ட் வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.